இந்தியாவிலேயே நம்மளோட கோவை லட்சுமி கிரைண்டர்ஸில் மட்டும்தான் இந்த மாதிரியான கிரைண்டர் வந்து நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து 3 லிட்டர் கிரைண்டரு, அதாவது இண்டஸ்ட்ரியல் காப்பர் மோட்டாரில் மட்டும்தான் இது வந்து ரன் ஆகுது. அதே போல் வந்து இதில் வந்து எந்த ஒரு எர்த்தோ எதுவுமே அடிக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் SS 304 ஃபுட் கிரேட் மெட்டீரியலாக தான் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கேயுமே இந்த இந்தியாவிலே இந்த மாதிரியான மிஷின் நீங்கள் எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. இந்த ஸ்டாலில் புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த 3 லிட்டர் இது, அது போக இந்த இதில் 1 லிட்டர் ஒன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்போம். இது வந்து 1 லிட்டரு, இது வந்து 1 லிட்டரு, இது வந்து ஃப்ரீயாக கொடுப்போம். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இதில் வந்து இதுவும் ஃப்ரீயாக கொடுப்போம், இதுவும் ஃப்ரீயாக கொடுப்போம். அப்புறம் மாவு பிசைறது இது எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். இப்போ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக அதில் 1 லிட்டர் போடலாம். அது வந்து வடைக்கு, மசாலாக்கு, சட்னிக்கு, வடைக்கு, மசாலா, சட்னி இந்த மாதிரியான இதுகளுக்கு அது யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டால் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,500. பழைய மிக்சி கிரைண்டர் ஏதாவது கொடுத்தீங்கன்னா அதில் 1000 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு 9,500 கொடுத்துட்டு இருக்கோம்.